வெல்கம் டு மை ஹோம் மை வே. இந்த வீடியோவில் கிரில்ட் ஹனி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் 4 சிக்கன் தைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா பீஸ்லேயும் இந்த மாதிரி ஸ்லிப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேர்க்குற மேரினேட் நல்லா ஊறும். சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்கான பொருட்களை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக தேவைன்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. 8லிருந்து 10 பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தைம் இல்லைன்னா ரோஸ்மேரி ஹர்ப். 1 எலுமிச்சை பழத்தோட சாறு. கடைசியாக 3லிருந்து 4 டேபிள் ஸ்பூன் தேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மேரினேடு சிக்கனில் நல்லா ரப் பண்ணி விடுங்க. மேரினேடு சிக்கன் ஃபுல்லாக கோட் பண்ணியாச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரமாவது இதை ஊற விட்டுடலாம். நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வைக்கிறதா இருந்தால் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் கூட செஞ்சுக்கலாம். நான் சிக்கனை 3 மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். சிக்கன் நல்லா ஊறி இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இது கூட நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்ட பிறகு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை நான் ஒரு அவனில் கிரில் பண்ணிக்க போகிறேன். உங்ககிட்ட அவன் இல்லைன்னா நீங்கள் கிரில் பேன் யூஸ் பண்ணி கூட ஸ்டவ்வில் கிரில் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ண போகிறது கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் அவன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கிரில் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணணும். அவனில் ஹீட்டிங் ராட்ஸ் மேலே இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி ஒரு ஹைட்டான கிரில் ஸ்டாண்ட் எடுத்திருக்கேன். யூஸ்வலாக சிக்கனை கிரில் பண்ணும்போது இந்த ஸ்டாண்ட் மேலே டைரெக்டாக வச்சுட்டு தான் கிரில் பண்ணுவாங்க. பட் எனக்கு சிக்கன் வந்து அந்த லிக்விட்லேயே குக் ஆகணும். அதனால் நான் இந்த மாதிரி ஒரு பேக்கிங் பேன் யூஸ் பண்ண போகிறேன். மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் பீசஸை இதில் மாற்றிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மேரினேடையும் சிக்கன் மேலே ஊற்றிக்கலாம். இப்போ இதை நான் அவனில் கிரில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் OTG யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதில் மேலே கீழே 2 பக்கமும் ஹீட்டிங் ராட்ஸ் இருக்கும். அதனால் சிக்கனை சென்டர் ரேக்கில் வச்சு கிரில் பண்ணிக்கோங்க. சிக்கன் இப்போ அவனுக்குள்ளே வச்சாச்சு. இப்போ அவனை கிரில் மோடுக்கு மாற்றிக்கிறேன். அண்ட் டைமரை 20 நிமிஷத்துக்கு செட் பண்ணிக்கிறேன். அவனை இப்போ ஆன் பண்ணிடுறேன். இருபது நிமிஷம் கழிச்சு ஒரு பக்கம் சிக்கன் நல்லா கிரில் ஆகிருக்கு. நான் இதை இப்போ டர்ன் பண்ணி வைக்க போகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னோட அவனில் ஹீட்டிங் ராட்ஸ் வெறும் மேல் பக்கம் தான் இருக்கும். ஸோ இப்போ சிக்கனை டர்ன் பண்ணிவிட்டு இன்னொரு 20 நிமிஷத்துக்கு நான் கிரில் பண்ண போகிறேன். அவனில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேஸ்ட்ரி ப்ரஷ் யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இந்த லிக்விடை சிக்கனில் ப்ரஷ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை மறுபடியும் 20 நிமிஷத்துக்கு கிரில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சிக்கனை கிரில் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் இந்த மெத்தடில் கிரில் பண்ணும்போது சிக்கனோட அவுட்டர் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அண்ட் உள்ளே சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். நீங்கள் OTG யூஸ் பண்ணுறதா இருந்தால் டெம்பரேச்சரை 200 மார்க்கிங்கில் செட் பண்ணிக்கோங்க. மோடை கிரில்லுக்கு செட் பண்ணிவிடுங்க. மேலே கீழே 2 ஹீட்டிங் ராட்ஸும் சூடாகணும்.
அவனை 15 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சிக்கனை சென்டர் ரேக்கில் வச்சு கிரில் பண்ணிக்கோங்க. ஓடிஜியில் கிரில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட 30 நிமிஷம் ஆகும். இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.